தென்னை மரம் பாதியில நிக்குது. எதுல பாத்தீங்க? கண்ணாடியில பாத்தீங்க. கண்ணாடியில பாத்தீங்க. இதுல பாத்தீங்க. Next stop, Auburn. இவ்வளவு நேரம் பா கண்ணுக்கு. சாப்பிட்டாலும் பிள்ளைங்க ஆடுங்க. எல்லாரும் சுகர் ரசி சுகர் ரசி. நானே சுகர் சாப்பிடுறேன். நீங்களா? வெல்கம் டு அதே சாப்பிடுங்க. நான் இந்தியாவில இருந்து கொண்டு ஒரு 2 டசன் ஸ்வீட் சாப்பிடுங்க. அது மாதிரி சுகரை கண்டுபிடிக்க மாட்டாங்க சொல்றாங்க எல்லாம். எனக்கு தெரிஞ்சு சுகர் குறைக்கிறவங்க தான் பிபி வந்து This train will stop at Auburn. இல்லை சும்மா